ஹலோ ஹாய் வணக்கம், வெல்கம் பேக் டு 360 டிகிரி என்டர்டெயின்மெண்ட் ஃபார் யூ. இன்றைக்கி நம்ம சிவகாசியிலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தள்ளி பாரப்பட்டின்ற ஒரு ஏரியாவில் தான் இருக்கும். சிவகாசின்னு சொன்னாலுமே எல்லாருக்குமே தெரியும், பட்டாசுன்றதில் எவ்வளோ பெரிய ஃபேமஸான ஒரு இடன்றது எல்லாருக்கும் தெரியும். ஸோ சிவகாசியிலேருந்து இந்த 2 கிலோமீட்டர் தள்ளி ஏன் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இங்கே கொஞ்சம் சீப்பான ரேட்டுக்கும் பெட்டர் குவாலிட்டியில் ஒரு கிராக்கர்ஸ் கிடைக்குது இங்கே. ஸோ அந்த இடத்த போய்ட்டு ரிவ்யூ பண்ணலாம் அப்படின்றதுக்காக தான் இங்கே வந்தேன். ஸோ வாங்க என் கூட நீங்களும் வந்து பாருங்கள், அங்கே என்னென்ன ஐட்டம்ஸ் வச்சுருக்காங்க, எவ்வளோ ரேட்டு சொல்கிறாங்க, மார்க்கெட் ப்ரைஸ்க்கும் இங்கேத்துக்கும் இன்னும் ரேட் வித்தியாசத்தில் வருதுன்றதை நம்ம உள்ளே போய்ட்டு நம்மளே பார்ப்போம். உங்களுக்கு இந்த வீடியோவில் வர கண்டென்ட் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை விட முக்கியமான விஷயம், இதை உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னமும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு ப்ளஸ் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ தட் இதுக்கு மேலே இந்த சேனலில் எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் அதை மறக்காமல் பார்க்கலாம். வாங்க இப்போ போய்ட்டு நம்ம அந்த கடையை பார்ப்போம், ஓனரோட பேசுவோம், என்ன சொல்கிறாருன்றது. வணக்கம் சார். ஸோ Bala Ganapathy Fireworks அதோட ஓனர் நாகராஜ் இவர் தான். ஸோ சார் சொல்லுங்கள் சார், ஸோ இந்த கடை ஆரம்பித்து எவ்வளோ நாள் ஆகுது? நான் 2005 இந்த பட்டாசு கடை ஆரம்பிச்சது சார். அதுக்கு முன்னாடி நான் ஸ்டாண்டர்ட் ஃபயர்வொர்க்ஸில் ஒரு 7 இயர்ஸ் ஒர்க் பண்ணேன் சார். ஆக்சுவலாக நாங்கள் மேனுஃபேக்சரிங்கில் இன்டர்னல் ஆடிட்டிங்கில் அந்த இதில் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததுனால ஒர்க் பண்ணேன். அடுத்து ஒரு 15 இயர்ஸாக இந்த கடையை இப்போ நடத்திட்டு இருக்கோம் சார். நம்மளுக்கு சார் இந்த ஊரில் எங்களோட நோக்கமே மெயினாக என்னென்னா சார், கஸ்டமருக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டாக நம்ம கொடுக்கணும், அதே நேரத்தில் குவாலிட்டியாகவும் கொடுக்கணும் கஸ்டமருக்கு. நாங்கள் நீங்கள் ஸ்டாண்டர்ட் இந்த மாதிரி காளீஸ்வரி பெரிய பிராண்டட் போனீங்கன்னா ரேட்டு ஹையாக இருக்கும், உங்களுக்கு வாங்குறதுக்கு கொஞ்சம் சிரமப்படுவீங்க. பட் நம்ம பிராண்டு வாங்கும் போது எங்களுக்கு நாங்கள் நேட்டிவ் இந்த ஏரியா சிவகாசி அப்படிங்கும் போது எங்களுக்கு எங்கே சீப்பாக பெஸ்ட்டாக குவாலிட்டியாக கிடைக்குமோ அந்த வெரைட்டியை அசார்ட்டடாக நாங்கள் எடுத்துகிட்டு இங்கே மெர்ஜ் பண்ணி வச்சுருக்கோம். உங்களுக்கு தேவையான பொருளை நாங்கள் எடுத்துக்கிட்டோம். நீங்கள் பார்க்கும் போது இங்கே என்ன சார் நிறையா பிராண்டடாக இருக்குது, ஒரு சிங்கிள் பிராண்டடாக நீங்கள் இல்லையே சார் அப்படின்னு வருத்தப்படுவீங்க. ஆனால் அது ஒன்றும் இல்லை சார். எங்களுக்கு இந்த கம்பெனியில் இந்த ஃபேக்ட்ரியில் இந்த ஐட்டம் பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னா இதை வாங்கி வைப்போம், இந்த ஃபேக்ட்ரியில் இந்த இது பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு நாங்கள் ஒவ்வொரு இதுலேயும் எந்தெந்த ஃபேக்ட்ரியில் என்னென்ன பெஸ்ட்டாக இருக்கோ அந்த பெஸ்ட்டாக இருக்கிறத கலெக்ஷன் பண்ணி நாங்கள் இங்கே வச்சுருக்கோம். உங்களுக்கு நாங்கள் மெயினாக பிராண்டட்னு பார்த்தீங்கன்னா மதர்ஸ், மூர்த்தி, அந்த மாதிரி மெயினான பிராண்டெல்லாம் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இப்போ இது நீங்கள் இதை சேல்ஸ் பண்ணுறதே ஹோல்சேல் ப்ரைஸில் தான் சார். அதாவது சார் நம்மளோட நோக்கம்னே மெயினாக சொல்லிட்டேன். அதாவது நான் என்னென்ன சார், ஒரு கஸ்டமர் சார் நீங்கள் சென்னையிலேருந்து வாங்குறீங்க, கோயம்புத்தூர்லேருந்து வாங்குறீங்க, உங்களுக்கு எல்லாமே உங்கள் ஊரில் வாங்கும்போது ரேட் அதிகமாக கிடைக்கும். அவங்க என்னென்னா 3 டேஸில் அந்த ரேட்டெல்லாம் கூட்டி வைக்கிறாங்க. பட் நாங்கள் வருஷம் ஃபுல்லாக இந்த கடையை நடத்துறதுனால சார் எங்களால் சீப் அண்ட் பெஸ்ட் ரேட்டில் கொடுக்க முடியும். அவங்க 3 டேஸில் அந்த ப்ராஃபிட்டை எடுக்கணுங்கிறதுனால ஹை மார்ஜின் வச்சு வைக்கிறாங்க. பட் நம்மளுக்கு அப்படி நோக்கம் கிடையாது. நம்ம இயர் ஃபுல்லாக அந்த பிஸ்னஸ் இருக்குனால எங்களுக்கு லோ மார்ஜின் கிடைச்சா போதும். அதே நேரத்தில் இப்போ நான் ஒரு செல்லருக்கு விற்கிறத விட பையருக்கே டேரெக்டாக கொஞ்சம் கம்மியான காஸ்ட்டில் கொடுக்கும்போது பையர்ஸ், அதாவது எண்ட் யூசர் நல்லா வாங்கி எங்கிட்ட நான் விரும்பி வாங்குறாங்க சார். அதனால நம்ம ரேட்டை ஒரு நார்மல் ரேட்டாக வச்சு நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம் சார். ஸோ இப்போ பையர்ஸ் வாங்குறாங்க. ஸோ இப்போ நான் சென்னையில் இருக்கேன். இப்போ இந்த இது ஷாப் இங்கே சிவகாசியில் இருக்குது. இப்போ நான் சென்னையிலேருந்து இதை வாங்கணும், என்னால் இங்கே வாங்க முடியாது அப்படின்னு இருக்கும்போது நான் எப்படி உங்கள்கிட்ட ஆர்டர்? சார் ஆக்சுவலாக சார் நாங்கள் வெப்சைட் வச்சுருக்கோம், balaganapathyfireworks.com இருக்குது. அந்த சைட்டில் நீங்கள் புக் பண்ணலாம் சார். அது படித்தவங்க ஈஸியாக புக் பண்ணிடுவாங்க. நம்ம சைட்லேயே போய் ஈஸியாக புக் பண்ணி நம்மளுக்கு உங்களுக்கு எல்லாமே பண்ணி தந்துடுவாங்க. ஒருவேளை நீங்கள் உங்களுக்கு அந்த படிப்பறிவில் சார் எனக்கு வெப்சைட்டில் புக் பண்ண தெரியாது அப்படிங்கிறவங்க உங்களோட தேவைகளை என்னோட ப்ரைஸ் லிஸ்ட்டை வாட்ஸ்அப்பில் கேளுங்க சார், நான் அனுப்பி வச்சுருவேன். அதை பார்த்து நீங்கள் எழுதி அனுப்புனா போதும், உங்களுக்கு நாங்கள் ஒரு எஸ்டிமேட் போட்டு அனுப்பிடுவோம். நீங்கள் ஓகே பண்ணீங்கன்னா நெக்ஸ்ட் அப்படியே ப்ரொசீட் பண்ணிடுவோம் சார். ஆமாம் சார், உங்களுக்கு அந்த ஊருக்கே வந்துடும் சார். நீங்கள் எந்த ஊர் தமிழ்நாட்டில் எந்த ஏரியானாலும் அந்த ஸோ தமிழ்நாட்டை தவிர்த்து வேறு ஏதாவது ஸ்டேட்டுக்கு நீங்கள் பண்ணுறீங்க? தமிழ்நாட்டை தவிர்த்து மேக்ஸிமம் அனுப்புறது கிடையாது. மெயினாக பெங்களூர் ஓகே சார் அனுப்புவோம் சார். சரி, அதுனா எங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் ஈஸியாக இருக்கும். ஸோ சரி, ஓகே, ஆர்டர் ப்ளேஸ் பண்ணியாச்சு, எல்லாத்தையும் முடிச்சாச்சு. இப்போ அடுத்தது பேமெண்ட். சார் இப்போ பேமெண்ட் சார் ஆக்சுவலாக சார் உங்களுக்கு ஈஸியாக இருக்கணும்னு நாங்கள் எல்லாருமே இப்போ கூகுள் பே, ஃபோன்பே யூஸ் பண்ணுறாங்க சார். அதனால கூகுள் பே, ஃபோன்பே மூலமே எங்களுக்கு அனுப்பிடலாம் சார்.
கூகுள் பே ஃபோன் சரி ஓகே சில பேருக்கு வந்துட்டு அந்த கூகுள் பே கூட இருக்காது நிறைய பேருக்கு வந்துட்டு கூகுள் பே இல்லை அப்படி இல்லை நம்ம அக்கௌண்ட் நம்பர் அனுப்பிடுவோம் சார் அவங்க ஆட் பண்ணி உங்களுக்கு அனுப்பிவிட்டாலும் ஓகே அக்கௌண்ட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறோம் அந்த மாதிரி பண்ணிடுறோம். நவம்பர் 4ஆம் தேதி தீபாவளி இந்த வருஷம் இப்போ வந்து நவம்பர் 4ஆம் தேதி தீபாவளி வருதுன்றதுனால நீங்கள் வந்துட்டு நவம்பர் 4ஆம் தேதி வரைக்கும் டெலிவரி ஆர்டர் எடுத்துப்பீங்க அப்படிலாம் கிடையாது சார். நாங்கள் பொதுவாக வந்து சார் அக்டோபர் 25 நாங்கள் க்ளோஸ் பண்ணிடுவோம் சார். அக்டோபர் 25 நாங்கள் புக் பண்ணுறத க்ளோஸ் பண்ணிடுவோம். அக்டோபர் 30 டிரான்ஸ்போர்ட் வந்து உங்களுக்கு டெலிவரி கொடுத்துருவாங்க. ஒரு 3 days ஆகும். அக்டோபர் 28, 30 உங்களுக்கு டெலிவரி கொடுத்துருவாங்க. உங்களுக்கு லாஸ்ட் டயத்தில் உங்களை வந்து ஒரு இழுபறியாவோ ஒரு பரபரப்பாவோ வச்சிருக்கிறதுல எங்களுக்கு விருப்பம் இல்லை சார். அதனால நாங்கள் வந்து அக்டோபர் 25 எங்கள் ஆர்டரை க்ளோஸ் பண்ணிடுவோம் சார். அதுக்குள்ளே நீங்கள் புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல ரேட்டுக்கு உங்களுக்கு கொடுப்பாங்க. இப்போ நான் வந்துட்டு உங்களுக்கு தெரிஞ்சவங்க அதாவது இப்போ இந்த கடை வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு இங்கே வாங்கி ஆகணும்னு சொல்லிட்டு நானும் உங்களுக்கு கால் பண்ணுறேன். ஒரு 30ஆம் தேதி வாக்கில் நான் உங்களுக்கு கால் பண்ணுறேன். அப்போ ஆர்டர் எடுத்துப்பீங்களா? இல்லை கண்டிப்பாக எடுத்துக்க முடியாது சார். எடுத்துக்க முடியாது. ஒரு சில கஸ்டமர் டேரெக்டாலாம் வந்து எடுக்கிறாங்க. ஒரு பல்காக எடுக்கணும்னு வாங்கும்போது ஒரு 30,000 40,000 வாங்கணும் அப்படின்னு அவங்க விருப்பப்படுறாங்க அப்படின்னா நீங்கள் அதே அந்த பொருளை அங்கே 60,000 ரூபாய்க்கு நேரம் வாங்க வேண்டிய சூழ்நிலை வரும். ஒரு 60,000 ரூபாய்க்கு வாங்குறதுக்கு நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா ஒரு 10,000 தான் செலவாகும். நம்ம 5 பேர் சேர்ந்து வந்து வாங்கிடுவோம்னு எங்கள் ஊரில் வந்து நிறைய பேர் கஸ்டமர் வந்து வாங்குவாங்க. இங்கே வந்து நீங்கள் வந்து வாங்கி அப்படியே உங்களோட காரில் கொண்டு போகிற மாதிரினா ஈஸியாக இருக்கும் சார். அந்த மாதிரினா தான் பெஸ்ட்டு சார். அது வந்து நாங்கள் வந்து ஷாப் வந்து சார் தீபாவளிக்கு 2 நாளைக்கு முன்னாடி வரைக்கும் இருக்கும். நவம்பர் 2 வரைக்கும் நாங்கள் இங்கே இது பண்ணுவோம் சார். நவம்பர் 2, 3 வரைக்கும் கூட இருக்கும். இந்த வருஷம் அதே நேரத்தில் நிறையா வெரைட்டிஸ் வந்திருக்கு. நான் உங்களுக்கு ஒவ்வொரு ஐட்டமாக காமிக்கிறேன் கொஞ்சம். எப்பயுமே லட்சுமி வெடியிலேருந்து போனால் சார் 4-5 லட்சுமி இந்த மாதிரி இருக்கும் சார். 3-5 லட்சுமி 4-5 லட்சுமி உங்களுக்கு வந்து கோல்டு லட்சுமி இருக்கும் சார். சரி சார் இந்த லக்ஷ்மி வீடியோ பற்றியே நான் கேள்விப்பட்டிருக்கேன். இது எல்லாத்துக்கும் நான் லக்ஷ்மி கோல்டு லக்ஷ்மி சின்னது பெருசு எல்லாத்தையுமே கேள்விப்பட்டிருக்கேன். இது என்னது இது புதுசாக சார்? இது டிராகன் ஒன்று வந்திருக்கு சார். இது வந்து ஒரு பக்கா ஏஆர்டி ஃபயர்வொர்க்ஸ்னு ஒரு ஃபேமஸான கம்பெனி சார். இவங்க இது குவாலிட்டியாக இருக்கும் சார். இப்போ நீங்கள் மற்ற இதில் பார்த்தீங்கன்னா திரி வந்து உங்களுக்கு வந்து வெள்ளை கலரில் இருக்கும் சார். இதில் வந்து திரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ உடச்சோட காமிக்கிறாங்க சார். இப்போ வந்து உங்களுக்கு எப்படி இருக்குன்னா மிஷினைஸ்டு திரி இருக்கும் சார். அப்படிங்கும் போது நீங்கள் வேறு வேலை சில சமயங்களில் நம்ம பற்ற வைப்போம். பற்ற வச்சோன்னே உங்களுக்கு வந்து பிடிக்காமோட இந்த மாதிரி திரியில் போக ஒரு வாய்ப்பு இருக்குது சார். ஆனால் இதில் வந்து 99% அப்படி கம்ப்ளைண்ட் வராது சார். உங்களுக்கு வந்து ஈஸியாக போகும். நல்லா சவுண்டும் எஃபெக்டாக இருக்கும். ஸோ இது எப்படி கிரவுண்ட்லேயே வெடிக்கிறது தானே? இது கிரவுண்ட்லேயே வச்சு வெடிக்கலாம் சார். சின்ன பிள்ளைகளும் வெடிக்கலாம். ஒரு 10 வயசுக்கு மேலே 15 வயசு பசங்க வெடிக்கிறதுக்கு இது ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும் சார். பேப்பர்லாம் நல்லா தூளாக போகும் சார் உங்களுக்கு. ஓகே சார். ஸோ இப்போ லக்ஷ்மி வெடி பார்த்துட்டு சார் அடுத்தது வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்சது வந்து சிங்கிளாக வெடிக்கிறது பிஜிலி வெடி. ஸோ அந்த பிஜிலி வெடியில் என்ன இருக்குது? இது ரெட் பிஜிலின்னு சொல்லுவாங்க சார். நம்ம சிவப்பு கலரில் இருக்கும் அந்த பிஜிலி வந்து. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வரி பிஜிலி அப்படிம்பாங்க சார். உங்களுக்கு பார்க்கும்போது அந்த கோல்டு பையில் அந்த பிள்ளைகளுக்கு ரொம்ப பிடிக்கிற மாதிரி என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்கும் சார் அவங்களுக்கு. இது வந்து வரி பிஜிலியாக இருக்கும் சார். இது வந்து சாதா பிஜிலி அந்த ரெட் கலர் பிஜிலி மாதிரி இருக்கும் சார். அடுத்து வந்து சின்ன பிள்ளைகளுக்கு ரொம்ப விருப்பப்படுறதுனா சார் கொஞ்சம் பாம்ஸ் விருப்பப்படுவாங்க. பாம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோ பாம்ஸ்னு ஒன்று சின்ன பாம்பு இருக்கும். அதுக்கடுத்து அதே இதில் கொஞ்சம் கிங் பாம் இருக்கும் சார். அடுத்து வந்து அதோட பெரிய பாம் கிளாசிக் பாம் இருக்கும். உங்களுக்கு வந்து அந்த குழந்தைங்களுக்கு சின்ன சைஸ்லேருந்து ஒரு பெரிய சைஸ் பசங்க போடுற வரைக்கும் உள்ள பாம்ஸ் வந்து நம்ம ஃபுல்லாக இருக்கும் சார். எல்லாமே இருக்கும். ஆமாம் சார். இப்போ வந்து நம்ம பொதுவாக கம்பி மத்தாப்பை பற்றி பேசணும் சார். கம்பி மத்தாப்பு சார் சின்ன சைஸ்லேருந்து அதாவது கொஞ்சம் குழந்தைகளுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு 10 cm, அடுத்து வந்து ஒரு 12, அடுத்து 15 cm கம்பி, அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 30 cm இந்த மாதிரி வெரைட்டிஸாக உங்களுக்கு வந்து சின்னதுலேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருந்தால் எல்லாத்துக்கும் கொஞ்சம் சின்ன பிள்ளைங்க ரொம்ப சின்ன பிள்ளைங்க ஒரு 10 வயசுக்கு கொஞ்சம் குறையா இருக்காங்க அவங்க வந்து கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க அப்படின்னா இந்த மாதிரி பெரிய கம்பியை யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ரொம்ப சேஃப்டியாக இருக்கும் அவங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு. கொஞ்சம் வந்து கையில் எதுவும் சுடாது அந்த மாதிரி இருந்துச்சு. அவங்களுக்கு ஒரு செக்யூர்டாக பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி 50 cm கம்பி இந்த மாதிரி 30 cm கம்பி வாங்கி கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா சக்கரம் தான். இப்போ நீங்கள் பொதுவாக சக்கரம் அப்படின்னு பார்த்தா ஜெனரலாக பார்த்தீங்கன்னா இந்த இதில் நாங்கள் வந்து எப்பயுமே அட்டையில் தான் சார் ரெடி பண்ணுவோம். இதெல்லாம் வந்து குப்பி வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அட்டையில் இருக்கும் சார். இப்போ ஓப்பனாக சொன்னால் இப்போ பார்த்தீங்கன்னா பொதுவாக உங்களுக்கு வந்து சக்கரம் வந்து நல்ல பெரிய சக்கரம் டீலக்ஸ் சக்கரம் சார். ஒரு பாக்ஸுக்கு 10 பீஸ் இருக்குங்க. உங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா குப்பி வந்து நாங்கள் வந்து அந்த பிளாஸ்டிக் இல்லாமல் இந்த சாதாரண குப்பி வரும். இப்போ இந்த வருஷம் வந்து சார் பிளாஸ்டிக் குப்பியே உங்களுக்கு நிறையா வருது சார். அது இப்போ இந்த சக்கரம் பாருங்கள் சார். இது வந்து ஒரு மதர்ஸ்னு ஒரு நல்ல ஃபேமஸான கம்பெனியோட பிராண்ட் சார். இவங்க வந்து பக்காவாக சக்கரத்தை வந்து மிஷின் குப்பியை போட்டு தான் சார் இருக்குங்க. நல்லா சிமெண்ட் தர மண் தர இந்த மாதிரி இருக்கும் சார். உங்களுக்கு வந்து இந்த சைடு நீங்கள் வச்சாலும் அது சுத்தம் சார். ரிவர்ஸில் வச்சாலும் உங்களுக்கு சுத்த ஆரம்பிக்கும். சப்போஸ் சில சமயங்களில் நம்ம சுத்தம் போது திரும்பி விழுந்துருச்சு அப்படின்னா சுத்தாமல் இருக்கும். நம்ம போய் சின்ன பசங்களாம் எத்தி விடுவாங்க. அந்த மாதிரி டேஞ்சராக இருக்கும் சார். இப்போ வந்து இந்த சைடு 2 சைடு நம்மளுக்கு அந்த இது வைக்கிறதுனால சார் குப்பி வச்சுறதுனால அது ஒரு சேஃப்டியாக இருக்கும் சார். எந்த சைடு வந்தாலும் அது ஆட்டோமேட்டிக்காக சுத்த ஆரம்பிக்கும் சார். உங்களுக்கு குழந்தைகள் பெண்கள் அப்படின்னாலே நைட்டு யூஸ் பண்ணுற ஒரே ஐட்டம் வந்து ஃப்ளோர் பாட்ஸ் யூஸ் பண்ணுவாங்க சார். அவங்களுக்கு வந்து
சின்ன ஃப்ளவர் பட் பிக்குன்னு ஒன்று அந்த குழந்தைகளுக்கு ஒரு 10 வயசு குழந்தைகளுக்கு போடுற மாதிரி, அதோட கலர் கோட்டின்னு கொஞ்சம் க்ரீன் கலரில் எறிகிற மாதிரி, அதோட பெரிய இது எல்லாத்தோடையும் பெரிய கலர் கோட்டி கோல்டன் டீலக்ஸ்னு ஒரு பாக்ஸ் இருக்கையிலே நம்ம வந்து ரொம்ப கொஞ்சம் நேரம் டைமிங் இருக்கணும், எல்லாரும் ஃபேமிலியோட ஒரு என்ஜாய் பண்ணோம் அப்படின்னு நினச்சா இந்த புஷ்வானத்தை பார்க்கலாம் சார். உங்களுக்கு இது பார்த்தீங்கன்னா 10 பீஸ் இருக்கும் சார் ஒரு பாக்ஸுக்கு. உங்களுக்கு பார்த்தாலே நல்லா என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும் சார், பெருசாக இருக்கும். நான் உங்களுக்கு போட்டோட அந்த சாம்பிளோட இதை வந்து போட்டு காமிக்கணும் சார், உங்களுக்கு செம்மையாக இருக்கும் சார். ஸோ இப்போ இது வரைக்கும் நம்ம பார்த்தோம், இது ஃப்ளோர் பட் வரைக்கும் பார்த்தோம் சார். இதெல்லாம் வந்து நம்ம தீபாவளியோட நார்மல் ஐட்டம் தான். எல்லாருமே எப்பயுமே நம்ம வருஷம் காலங்காலமாக ஒரு 40-50 வருஷமா இந்த மாதிரி கம்பி மத்தாப்பு, தரச்சக்கரம், புஷ்வானம் இந்த மாதிரி ஐட்டங்களே நம்ம பார்த்துருக்கோம். இன்னமும் வந்து இப்போ வந்து வருஷம் புது வெரைட்டிஸ் வருது தான். அந்த மாதிரி நம்ம புது வெரைட்டிஸ்லாம் இப்போ பார்க்கணும். நம்ம வந்து மெயினாக வந்து பசங்களுக்கு ஸ்பெஷலாக பசங்களுக்கு நைட்டு நம்ம என்ஜாய் பண்ணலாம். எல்லாமே நைட்டு ஐட்டம் தான். இப்போ வந்து பகலில் போடுறது வந்து அந்த வெடி அந்த மாதிரி தான். இது ஃபுல்லாக இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே கலர்ஃபுல்லாக நைட்டு போடுற மாதிரி இருக்கும். இப்போ வந்து நம்ம லக்ஷ்மி வெடி பார்த்தோம், சக்கரம் பார்த்தோம், ஃப்ளவர் பட்ஸ் பார்த்தோம், பாம்ஸ் இதெல்லாம் பார்த்தோம். இது தவிர்த்து வேற என்ன ஸ்பெஷல் பார்த்தோம்? இப்போ ஸ்பெஷல் வெரைட்டிஸ்னு ஒரு நிறையா இருக்குது சார். அதாவது பொதுவாகவே வந்து இங்கே இருந்ததில் பார்த்து சில வீட்டில் என்ன பண்ணுவாங்கன்னா பென்சில் வெடினாலே பயப்படுவாங்க. ஆனால் இப்போ வந்து பென்சில் வெடியிலே வந்து கொஞ்சம் பாதிக்காத அளவுக்கு வெடிச்சிரும் இல்லை அப்படின்னு சின்ன குழந்தைகளுக்கு கொடுக்க பயப்படுவாங்க. அதில் இப்போ ஒரு 3 வெரைட்டிஸ் புதுசாக வந்துருக்கு சார். இப்போ வந்து இந்த பென்சில்லாம் சார் உங்களுக்கு வந்து சின்ன சைஸில் இருக்காது, உங்களுக்கு வெடிக்காது. உங்களுக்கு ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா சார் பெரிய சைஸு பிராண்டட் ஐட்டம் சார். கிருஷ்ணா பிராண்டடு, இது வந்து ஸ்டார்வெல்னு ஒரு பெரிய கம்பெனி சார். இவங்கெல்லாம் வந்து ஓரளவு குழந்தைகளுக்கு சேஃப்டியாக வேணும் அப்படின்னு சொல்லி பெரிய பென்சில் போடுறாங்க சார். இந்த பென்சில்லாம் பார்த்தீங்கன்னா சார் 100 செகண்ட் ஏரியும். 100 செகண்ட், அதாவது 100 செகண்ட்ங்கிறது 1.5 நிமிஷம். நம்மளுக்கு இந்த 1.5 நிமிஷத்துக்கு மேலே இந்த பென்சில் எரியுது. உங்களுக்கு வந்து ஹேண்டில் வந்து நல்லா இது பண்ணி கொடுத்துருப்பாங்க, சேஃப்டியாக கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வந்து பயப்படுவீங்க, பற்றிக்கும் அந்த மாதிரி பயப்படுவாங்க குழந்தைகள் வந்து பயப்படுவாங்களா. இப்போ வந்து பென்சில்னாலே சின்ன பிள்ளைகளுக்கு கொடுக்கறதுக்கு பெட்ரோல்ஸ் வந்து கொஞ்சம் பயப்படுவாங்க. ஆனால் அந்த பயத்தெல்லாம் போக்கணுங்கிறதுக்காக இவங்க வந்து கிருஷ்ணாவில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா கொஞ்சம் செக்யூர்டாக இருக்கணும், அதே நேரத்தில் குழந்தைகளுக்கு அந்த ப்ராடக்ட்டையும் நம்ம கொடுக்கணும், அதே என்ஜாய்மெண்ட்டை குழந்தைகளுக்கு கொடுக்கணுங்கிறதுக்காக இவங்கெல்லாம் இப்போ புதுசாக பண்ணுறாங்க சார். ஒரு சேஃப்டியாக வந்து இங்கே வருங்க, சேஃப்டி ஹேண்டில்னு சொல்லி இங்கே வருங்க. ஒரு இதை பற்றி பார்க்கும்போதே உங்களுக்கு அந்த இதை இங்கேயே பிடிச்சிக்கலாம் நீங்கள் வந்து. அப்படிங்கும்போது குழந்தைகளுக்கு ஒன்றுமே செய்யாது, இங்கே தான் கெமிக்கல் எல்லாமே இருக்கும் சார். பட் வந்து அப்படிங்கும்போது சேஃப்டியாக இருக்கும், நமக்கு செக்யூர்டாக இருக்கும். இன்னொன்று 100 செகண்ட் ஏரியும். உங்களுக்கு இதோட சாம்பிள்ஸ் எல்லாம் போட்டு காமிக்கிறோம் சார். நான் அப்படிங்கும்போது இதெல்லாம் ஒரு பக்கா பிராண்டட் தான், பயப்பட வேண்டியதில்லை நீங்கள். இது வந்து நம்மளுக்கு வந்து கலராக வரும் சார். இது ரெட் கலர் அந்த மாதிரி வரும் சார், பேரே கோட் ரெட் தான். இதில் வந்து இன்னொரு கம்பெனி இருக்குது சார். இவங்க வந்து எப்படின்னா சார் இதுவும் நல்லா சேஃப்டியாக செக்யூர்டாக நம்மளுக்கு வந்து பெருசாக வச்சுருப்பாங்க சார். இவங்கெல்லாம் இங்கே வந்து இப்போ நீங்கள் பிடிச்சிக்கிட்டீங்கன்னா சார் ஒரு ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி இருக்கும் சார். இப்போ செல்ஃபி எடுக்கும்போது நம்ம எப்படி பண்ணுறோம் அது மாதிரி இதை போடும் போது உங்களுக்கு அந்த ஃப்ளாஷ் அடிக்கிற மாதிரி இருக்கும் சார். அந்த செல்ஃபி ஸ்டிக் மாதிரி இருக்கும், அந்த மாதிரி இருக்கும் சார் இந்த வெடியெல்லாம். அது போக இந்த இது வந்து சார் கோருதுன்னு இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கிராக்லிங் சார். இது வந்து கொஞ்சம் சின்ன பிள்ளைகளுக்கு பயப்படுவாங்க சார், ஒரு 10 வயசுக்குள்ளே இருக்க பிள்ளைங்க பயப்படுவாங்க. ஆனால் வந்து பசங்களுக்கு இது என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும் சார். உங்களுக்கு பென்சில்லே வந்து நம்ம சும்மா கிராக்லிங் சவுண்டு மாதிரி நல்லா வரும் தான். இதுவுமே வந்து உங்களுக்கு சேஃப்டி தான் சார். கையில் வச்சு போடுறதுக்கு நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. குழந்தைகளுக்கு தைரியமாக கொடுத்துட்டு நம்ம வந்து அவங்கள என்ஜாய் பண்ண வைக்கலாம், அந்த மாதிரி இதுதான். ஸோ தேங்க்யூ சார். இப்போ வரைக்கும் குழந்தைங்களுக்கு எது புதுசாக வந்திருக்குன்றதை காமிச்சிங்க. ஸோ இதுக்கு மேலே வேறு என்னென்னலாம் நியூ வெரைட்டிஸ் வந்து இப்போ நியூ வெரைட்டிஸ் இருக்குது சார். பொதுவாக வந்து நம்ம வந்து இது வந்து சைலன்ஸ் சார். அதாவது நம்ம புஷ்வானம் வரும்போது அப்படியே விசில் மாதிரி சவுண்டில் போகும் சார். உங்களுக்கு அது சின்ன பிள்ளைகளுக்கு ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். அது மாதிரி பசங்களுக்கு ஒரு விசில் சவுண்டு கேட்டால் ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஐட்டம் நல்லா இருக்கும். அது மாதிரி இப்போ இது வந்து சொன்னீங்க இல்லையா, சைரன் சொன்னீங்க இல்லையா, இது வந்து ஸ்கைல போய் வெடிக்கிறதா இல்லை சார் கிரவுண்ட்லேயே இருக்கும். நல்லா எப்படி நம்ம வந்து புஷ்வானம் சட்டி ஏதாவது நிலப்பரசு அப்படிம்பாங்க சார். நம்ம கோயம்புத்தூர் சைட்லாம் நிலப்பரசுமாங்க அந்த மாதிரி தான் சார் வரும். ஒரு விசில் சவுண்டு வந்துகிட்டு இருக்கும், வேற ஒன்று. அது மாதிரி இதில் வந்து சக்கரத்தில் இப்போ நியூ வெரைட்டிஸ் ஒன்று வந்துருக்கு சார். 4 வீல்னு வருது சார். இது வந்து பார்த்தீங்கன்னா சார் கொஞ்சம் புது ஐட்டம் சார். எப்படியும் வந்து நம்ம சக்கரம் சுற்றும் போது இப்படி சுத்தம் அப்படிங்கும் போது டேரக்ட் இப்படி தான் நம்மளுக்கு கங்கு வரும் இந்த சுற்றி. ஆனால் இதில் மட்டும் சார் இப்படி வரும் கங்கு வந்து. பேக்கிங்க்குனே இது ஒரு தனியாக இருக்கும் சார் உங்களுக்கு நல்லா. ஏன்னா குழந்தைகளுக்கு பிடிக்கணுங்கிறதுக்காக ஒவ்வொரு வருஷமும் ஒரு வித்தியாசமாக நம்ம இது பண்ணுற மாதிரி பண்ணுவாங்க. இது குழந்தைகளுக்கு வந்து பார்க்கும்போது சார் உங்களுக்கு நல்லா சக்கரம் சுற்றும் போது சக்கரம் சுற்றும் சார். பட் வந்து இதோட இது எப்படி இருக்கும்னா கங்கு இப்படி வராது, உங்களுக்கு வந்து இப்படி மேலே வரும் சார். அது வந்து நல்லா பார்க்குறதுக்கு ஒரு நல்லா பூ மாதிரி தாமரை விரிஞ்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு பட்டர்ஃப்ளை பறக்கிற மாதிரி ஒரு எஃபெக்ட் கிடைக்கும். நார்மல் சங்கு சக்கரம் மாதிரி கிடையாது, இது நார்மல் மாதிரி கிடையாது. இது வந்து கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. சோ அதுவும் இல்லாம அப்படிங்கும்போது குழந்தைகளுக்கு இது ஒரு நல்ல என்ஜாய்மெண்டா இருக்கும். அதுலயே வந்து சார் இந்த சக்கரத்திலேயே வந்து இன்னும் புதுசா போகணும்னா சார் உங்களுக்கு பம்பரம்னு ஒன்று இருக்குது சார். இப்போ வந்து முந்தியெல்லாம் சார் சின்ன பிள்ளைங்க பம்பரம் தான் சுற்றி விளையாடுவாங்க. இப்போ வந்து நாங்கள் வெடியிலேயே பம்பரம் விடுறதுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம் சார். இந்த பம்பரம் வெடி பார்த்தீங்கன்னா சார் அப்படியே வந்து உங்களுக்கு கீழே வந்து பம்பரம் மாதிரி நல்லா சுற்றும் சார், அழகா இந்த இது அப்படியே கீழே இது பண்ணும். ஸோ இப்போ இது வந்துட்டு நார்மலாக வந்துட்டு
இப்படி வைக்கணும் சார். இந்த மாதிரி தரையில வைக்க வேண்டியது சார். நீங்க இப்படியே வச்சா போதும். இப்படியே வச்சா அதுவே ஆட்டோமேட்டிக்கா நம்ம பத்த வச்சிட்டோம்னா திருப்பி பத்த வச்சிட்டோம் ஆட்டோமேட்டிக்கா அது சக்கரம் மாதிரி சுத்த ஆரம்பிச்சிடும். இது நல்லா என்ஜாய்மெண்டா இருக்கும் சார் குழந்தைகளுக்கு வந்து. சார் நம்மளுக்கு நிறையா வந்து பவுண்டைன் ஐட்டம், அதாவது நம்ம நார்மலாக உள்ள இந்தி வந்து ஃப்ளோர் பார்ட்ஸ் இந்த மாதிரி இருந்ததில்ல. இப்போ வந்து நாங்கள் பவுண்டைன் ஐட்டில் வெரைட்டியாக பண்ணுறாங்க சார். இப்போ இந்த பவுண்டைன்லாம் பார்த்தீங்களா சார், ஜெல்லி பெல்லின்னு இருக்கும் சார். இது இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பவுண்டைன் மாதிரி கீழே வந்து வந்துக்கிட்டு இருக்கும் சார். அதுக்கடுத்து அது வந்து முடிச்சோன்னா மேலே போய் ஒரு ஷார்ட் வெடிக்கும் சார். ஒரு கலர்ஃபுல்லாக ஒரு ரெட் அண்ட் கிரீன் அந்த மாதிரி ஒரு ஷார்ட் வெடிக்கும். நார்மலாக இது புசுபானம் வெடிக்கிற மாதிரி வந்துட்டு மறுபடியும் வந்து ஒரு மேலே ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2 பனைமரம் 1 பனைமரம் உயரத்துக்கு போகும் சார். இது நல்லா இருக்கும் சார். குழந்தை இது பசங்களுக்கு ரொம்ப இது பிடிக்கும். ஏன்னா புசுவான மாதிரி வருது மறுபடியும் வந்து மேலே போய் வெடிக்கிறது போது என்ஜாய் பண்ணுவாங்க. இதுலேயே வந்து சார் 3 தடவை நம்ம வர்ற மாதிரிலாம் இருக்கு சார். அதாவது டபுள் ஷாட் இல்லாமல் ஒரே பீஸில் சார். இப்போ நீங்கள் 3 தடவை பார்க்கலாம். உங்களுக்கு பெரிய எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கும் சார். இது என்னன்னா சார், இப்போ நீங்கள் வந்து மற்ற வெடிலாம் பார்த்தீங்கன்னா புசுவானா தான் ஒரு தடவை நீங்கள் பற்ற வச்சிங்கன்னா அப்படியே ஒரு தடவை வரும், அதோட நின்றுடும் சார். இது பட் வந்து அப்படி இருக்காது. இது நீங்கள் 3 தடவை வரும் சார். ஒண்டர் ட்ரீ அப்படின்னு வச்சிருக்காங்க சார். இது பேர் 3 தடவை. ஒரு தடவை ரெட் கலர் வரும், அடுத்து டிஃபரெண்ட் கலர்ஸ்ல இது வந்து ஸ்கைக்குலாம் போகாது. இது வந்து சின்ன பிள்ளைகளை நீங்க தைரியமா கொடுத்து பத்த வைக்கலாம் சார். குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி வெரைட்டிஸ்லாம். கிரீன் லேபிள் ரெட் லேபிள்னு இப்போ ஒரு பசங்களுக்கு பிடிக்கிற மாதிரி யூத்துக்கு பிடிக்கிற மாதிரி வச்சுக்கோம் சார் நாங்கள். ஏன்னா சார் அவங்களுக்கு வந்து என்னென்ன சார், எத்தனை நாளைக்குடா நம்ம புஷ்பனமே போட்டு என்ஜாய் பண்ணுறது, ஒரு வித்தியாசமாக நம்ம ஏதாவது தீபாவளிக்கு நல்லா ஜாலியாக இருக்கலாமே அப்படின்னு விரும்புகிற பசங்களுக்கு இது வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும் சார். ப்ளூ லேபிள் கிரீன் லேபிள்னு அந்த அவங்களுக்கு பிடிச்ச பேரை வச்சுருக்கோம் சார் நாங்கள் வந்து. சார் இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேன் மாதிரி டைப்ல தான் இருக்கு. ஸோ இந்த கேனோடய அப்படியே வெடிக்கணுங்களா இல்லை இது ஓப்பனிங் ஏதாவது ஓப்பன் பண்ணிடலாம் சார். ஈஸியாக இருக்கும். இந்த நம்ம எப்படி பீரோ ஓப்பன் பண்ணுறோம் சார் அந்த மாதிரி தான். இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி இப்படி தூக்கி விட்டோம்னா போதும் சார். அப்படியே சரி ஓகே. இதில் வந்து திரி வச்சு இங்கே மாதிரி பண்ணிடலாம். ஸோ இது இந்த இதில் திரியே தேவைப்படாது சார். இது வந்து நம்ம சாட்டை இல்லை கம்பி மத்தாப்பு அதை வச்சு நம்ம நீங்கள் பற்ற சும்மா நார்மலாக அப்படியே மேலே பற்ற வச்சா போதும். அந்த இதுலேயே அதே நல்லா இருக்கும். ஹெலிகாப்டர் பார்த்தீங்கன்னா சார் நல்லா புது வெரைட்டி சார். இது நல்லா இருக்கும். இது வந்து எப்படின்னா சார், இது ஸ்கை ஐட்டம் தான், கீழெல்லாம் இல்லை. இது வந்து நீங்கள் வந்து நல்லா மாடியில் இல்லை நல்லா ஓப்பன் பிளேஸில் வச்சிங்கன்னா சார் நல்லா சூப்பராக இருக்கும். அப்படியே பம்பரம் சுற்றிட்டு போகிற மாதிரி உங்களுக்கு ஸ்கையில் போகும் சார். நம்ம நார்மலாக நீங்கள் ராக்கெட் விட்டு பார்த்துருப்பீங்க. ராக்கெட் வந்து அந்த அளவுக்கு புஷ்ன்னு அப்படியே போய்கிட்டு இருக்கும். இது வந்து ஒரு சக்கரம் சுற்றிட்டு போகிற மாதிரியே உங்களுக்கு இருக்கும். ஒரு ஹெலிகாப்டர் கிளம்பும் போது எப்படி நம்மளுக்கு சுற்றிக்கிட்டே கிளம்புது அந்த எஃபெக்ட் இந்த இதில் இருக்கும் சார். அந்த மாதிரி இப்போ இந்த ஐட்டம்லாம் பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, எல்லாமே லிக்கர்ஸோட நேமில் தான் இருக்குது. கிங்ஃபிஷர் இருக்கு, மெக்டானல்ட்ஸ் இருக்கு. ஸோ இது வந்து ஸ்கைல இது வந்து 12 தடவை, அதாவது நம்ம 12 ஷாட்டும் சார். பழைய இது பார்த்தீங்கன்னா 12 ஷாட்னு வச்சிருந்தாங்க. இப்போ வந்து புது வெடியா இதை கொண்டு வந்திருக்காங்க. அதான் என்னன்னா, முந்தி பழைய 12 ஷாட்டுங்கிறது சும்மா அப்படியே போயிட்டு டப்புன்னு வரும் சார். இது வந்து மல்டி கலர் வரும் சார். உங்களுக்கு வந்து ஒவ்வொரு இதுலையும் இந்த மெக்டோல்லாம் பார்த்தீங்கன்னா 12மே வந்து ஒரு 5 கலர்ஸ் வரும் சார். ரெட் கிரீனு, ரெட் அண்ட் கிரீனு, அதுக்கடுத்து ஒரு கோல்டு, அடுத்து எல்லோ. இந்த 5 கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சார் அடுத்தடுத்து உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும் சார். ஒரு 12 தடவை உங்களுக்கு சூப்பராக இருக்கும் சார். முந்தி பழைய காலத்தில் பார்த்தீங்கன்னா 12 ஷாட்னு பார்த்தீங்கன்னா சும்மா சர்ன்னு சட. அதாவது இந்த இப்போ 30 ஷாட் வாங்க முடியாத ஒரு கஸ்டமர் கூட தன்னோட சின்ன பட்ஜெட்டில் வாங்கி மல்டி கலர் போகணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா அவங்க வந்து இந்த மாதிரி 12 ஷாட்லேயே எடுத்துக்கலாம் சார். ஏன்னா உங்களுக்கு பட்ஜெட்டபுளாகவும் இருக்கும். அதே நேரத்தில் ஒரு போதும் நம்ம வந்து ஒரு 2000 வாங்கணும், ஆனால் வந்து நம்மளால 30 ஷாட் வெடிக்க முடியலையே, நம்மளால இந்த மாதிரி ஒரு மல்டி கலர் ஷாட் போட முடியல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ஷாட் வந்து ஒரு நல்லா என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும் சார். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சார், இது வந்து சின்ன பசங்க ஒரு 15 வயசு பசங்க வந்து இந்த மாதிரி சின்ன, அதாவது வான வெடிக்க போடணும்னு அழுவாங்க. நம்ம என்ன செய்வோம், குழந்தைகள் வந்து பெரிய வெடிய ஃபேன்சி வெடியெல்லாம் கொடுத்தா அந்த பசங்க கீழே இது பண்ணிடுவாங்கடா, பயப்படுவாங்க, அது ரிஸ்க்கு அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் இதெல்லாம் அப்படி கிடையாது. இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து சின்ன வெடி தான். அவங்களுக்கு வந்து ரொம்ப சேஃப்டியாக தான் சார் இருக்கும். அந்த ஒரு 10 வயசு 15 வயசு பசங்களுக்கே இது கொடுத்து போடலாம் சார். அந்த அளவுக்கு தான் இருக்குது. இந்த பிங்கோ இந்த மாதிரி அவங்களுக்கு பிடிச்ச பேரை வச்சு நம்ம பண்ணுறோம். அதுக்கடுத்து சார் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து மேலே போய் வெடிக்கிற வெடியில் பார்த்தீங்கன்னா சைஸ் வாரியாக இருக்குது சார். நாங்கள் வந்து 2 இன்ச்சு ஃபேன்ஸுமோ, அடுத்து 3 இன்ச்சு, அடுத்து 4 இன்ச்சு அப்படின்னு ஒவ்வொரு இதுவும் வரும் சார். இப்போ 2 இன்ச்சுன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து 2 இன்ச்சு ஃபேன்ஸு சார். உங்களுக்கு வந்து இது வந்து அந்த 2 இன்ச்சு அப்படிங்கிறது அந்த சைஸை தான் சார் நாங்கள் சொல்கிறோம். அந்த இன்னர் ஆக்சுவலாக சார் இந்த இருக்குன்னா இந்த குழாயோட இன்னர் சைஸ் வந்து 2 இன்ச்சு அப்படின்னு நாங்கள் சொல்ல வரோம் சார். அதுதான் 2 இன்ச்சு ஃபேன்ஸி தான். அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து 3 இன்ச்சு ஃபேன்ஸி, இது வந்து 4 இன்ச்சு ஃபேன்ஸி, அந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் வருது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இதில் நியூ வெரைட்டி ஒன்று இருக்குது, பிஸ்கின்னு ஒன்று இருக்குது. இந்த பிஸ்கின்னு பார்த்தோன்னா பசங்களுக்கு ரொம்ப நல்லா என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும் சார். பேரை கேட்டோன்னே அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிரும் அந்த பசங்களுக்கு. அது என்னன்னா சார், அப்படியே நம்ம வந்து ஒரு கொடை விரிஞ்சு வர்ற மாதிரி இருக்குது. ஒரு மழை பெய்கிற மாதிரி அப்படியே ஃபால்ஸ் இப்படி இது
நீர் அருவி கொட்டும், அப்படியே மழை பெய்யும் போது எப்படி இருக்கும் அந்த மாதிரி இந்த இது இருக்கும் சார். ஸோ அடுத்தது இந்த பாஜிராவ் மஸ்தானி லைலா மஜ்னு. ஸோ பாஜிராவ் மஸ்தானின்றது ஒரு பெரிய ஹிட்டான ஒரு படத்தோட பேர் அது. ஸோ அது மாதிரி லைலா மஜ்னுங்கிறதும் ஒரு நம்ம பசங்களுக்கும் சரி பொண்ணுங்களுக்கும் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அது லவ்வர்ஸ்க்கு ரொம்ப பிடிச்ச அந்த நேம் வந்து லைலா மஜ்னு. ஸோ இந்த இது என்ன டிஃபரன்ஸ் இருக்கு நம்ம ஜென்ரலா பார்க்கும்போது சார், இப்போ ஒரு வெடி போடுறோம், இப்போ இந்த வெடி போடுறோம், அந்த இதெல்லாம் பாக்குறோம்னா ஒரு சிங்கிள் ஷாட் தான் போகும், ஒரு சிங்கிள் பைப்பு போகும், ஒரு 4 பனமரம் 5 பனமரம் ஹைட் ஒரு 100 ஃபீட் அடியில போய் நம்மளுக்கு வெடிக்கும் சார். ஆனா இதுல வந்து சார் 2 பேர் ஜோடியா போற மாதிரி, அதாவது சிங்கிளா போகாம ஒரு 2 பேர் ஜோடியா போற மாதிரி 2 பால் போய் அப்படியே 2 சைடு வெடிக்கும் சார். அப்படிங்கும்போது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர் வரும் சார். ரெட், கிரீன், அந்த மாதிரி எல்லோ, ஒயிட், அந்த மாதிரி மல்டி கலர் வரும் சார். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா சிகரெட் கம்பெனி பேர் கோல்ட் ஃபிளேக் அண்ட் மால்ப்ரோ. இது வந்து சார் சிகரெட் கம்பெனி பேர்ல வச்சிருக்காங்க. இது ஃபுல்லாமே சார் கிராக்லிங் சவுண்ட். இப்போ சட சட சடன்னு ஒரு மழை பெஞ்சா எப்படி இருக்கும் வெடிச்சு இது பண்ணும்போது அந்த மாதிரி இது வெடிச்சு சதரும் சார் உங்களுக்கு வந்து அந்த மாதிரி இருக்கும். இது போக சார் உங்களுக்கு 60 ஸ்டார்ட்ல இருந்து இருக்குது சார் ராயல் ஸ்டாக். இது வந்து 16 தடவை நம்ம மேலே போய் வெடிக்கிறது தான். நம்ம 30 தடவை வேண்டாம், கொஞ்சம் பட்ஜெட் டபுளாக வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக 16 ஸ்டார்ட்டெல்லாம் நாங்கள் போடுறோம் சார். இதுவுமே மல்டி கலர் தான். இது வந்து சும்மா கிராக்லிங் மாதிரி போகாமல் நல்லா மல்டி கலராக உங்களுக்கு என்ஜாய்மெண்ட் இருக்கும் சார். ஸோ இப்போ இந்த ராயல் ஸ்டாக்கை நம்ம பார்த்துருவோம். இந்த இம்பீரியல் ப்ளூ, ஏன்னா இதில் வந்துட்டு இந்த 16 ஷாட் 30 ஷாட் அந்த மாதிரி எதுவுமே கொடுக்கல. ஸோ இதில் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது சார்? இது இம்பீரியல் ப்ளூங்கிறது தான் ஒரு 2 இன்ச் ஃபேன்சியாக ஒரு 12 தடவை வச்சு ஹைட்டாக போகிறதுக்காக இது பண்ணுறது. இது வந்து மெயினாக வந்து நம்ம மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு பசங்க ரொம்ப விரும்பி வெடிக்கலாம். இப்போ இந்த எம்சி அப்படிங்கிறதும் ஒரு 12 ஷர்ட் தான் சார். இப்போ இந்த இம்பீரியல் ப்ளூங்கிறதும் ஒரு 12 ஷர்ட். இதோட சைஸ் எப்படி இருக்குது, இதோட சைஸ் எப்படி இருக்குன்னு நீங்கள் பாருங்கள். பார்த்தாலே அந்த பிரம்மாண்டம் தெரியும் உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு ஹைட்டு போகும் அப்படின்னு நீங்களே ஒரு ஜட்ஜ் பண்ணிடலாம். இதே நல்ல ஹைட்டு போகும், ஒரு நல்ல நார்மலான நம்ம எப்பயும் போடுற ஹைட்டு போகும். இது அதை விட ஹைட்டு போகும் சார். இதில் வந்து 12 தடவை ஒரு பெரிய பைப்போட இது இருக்கும் சார். இது வரைக்கும் இந்த மாதிரி ஐட்டம் நான் இந்த மாதிரி வரல சார். இப்போ தான் இந்த வருஷம் தான் வந்திருக்கு சார் இந்த மாதிரி. இதில் வந்து நீங்கள் ஈஸியாக ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும், சேஃப்டியாக இருக்கும். உங்களுக்கு நல்லா உள்ளெல்லாம் நல்லா இது பண்ணி வச்சுருப்பாங்க. அப்படிங்கும்போது உங்களுக்கு பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். வந்து ட்ரீட்டு பிஸ்கெட்டோட பேர் அது ஆக்சுவலாக இல்லை, நம்ம தீபாவளினாலே சார் ஒரு நல்ல ஃபங்க்ஷன் தான் யாருக்கா ட்ரீட் கொடுக்கணும்னு நினைப்போம். அதை வந்து நாங்கள் வந்து அந்த ட்ரீட்டை வந்து உங்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறோம் சார். ஒரு 30 ஷாட் மூலமாக ஒரு அது வந்து மதர்ஸ் அவங்க வந்து ட்ரீட் கொடுக்குறாங்க சார் உங்களுக்கு. ஸோ 30 ஷாட்லேயே அப்போ 2 விதம் இருக்கும். 2 பிராண்ட் இருக்குது சார் உங்களுக்கு. பக்காடி லிக்கர் ரம்மோட பிராண்ட் அது. அது வந்து பசங்களுக்கு பக்காடி கொடுத்துட வேண்டியதான் சார். சின்ன குழந்தைகளுக்கு ட்ரீட் கொடுத்துட வேண்டியதான். அவங்களுக்கு வந்து என்ஜாய் சாப்பிட்றவங்களுக்கு அப்போ பக்காடி, சாப்பிடாதவங்களுக்கு ட்ரீட் அந்த மாதிரி கொடுத்துடலாம் சார் நம்ம என்ஜாய். ஸோ நெக்ஸ்ட் ஜானி வாக்கர் வந்துட்டு ஒரு பெரிய லிக்கர் கம்பெனியோட பேர். ஸோ அந்த இதில் வந்து 60 மல்டி ஷாட் உங்களுக்கு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும் சார், அந்த பெட்டியோட சைஸ் பார்த்தாலே நல்ல பிரம்மாண்டமாக இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி ஹைட்டும் பார்த்தீங்கன்னா சார் நல்ல ஹைட்டு போகும். கண்டினியூஸாக வந்து ஒரு 60 ஷாட் மல்டி கலரு ஃபுல் அண்ட் ஃபுல் 6 கலர்ஸ் ஒரு 10 டைம்ஸ் வந்து அது வந்துக்கிட்டே இருக்கும் சார் உங்களுக்கு. நல்லா என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும் சார். அதே இது உங்களுக்கு சிக்னேச்சர்னு சொல்லி 120 ஷாட்டும் அந்த இதில் வந்துடுது சார். 120 ஷாட் வருது, அதுக்கு 2.1 சொல்லி 200 சார். 200 நல்லா இருக்கும் என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். நன்றி சார். ஸோ இப்போ சிக்னேச்சர் பார்த்தோம், ஜானி வாக்கர் எல்லாத்தையுமே பார்த்தாச்சு. இப்போ இந்த சைடில் நான் பார்க்கும்போது மேலே வந்துட்டு இந்த பீகாக்ன்றது ஒரு பெருசாக ஒன்று வச்சிருக்கு. அது வந்து சார் அது வந்து மேலே போய் ஃபங்க்ஷன் கிடையாது சார், ஸ்கை ஐட்டம் கிடையாது, நம்ம கிரவுண்ட் ஐட்டம் தான் சார். அதை பற்றி உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுங்க சார். இப்போ பொதுவாக வந்து சார் பீகாக் மாதிரி மாடல் வரும் சார். இந்த வெடி வந்து ஒரு 5 சைடு இருந்து ஒரு பிரம்மாண்டமாக வரும் சார். இன்னும் நாங்கள் பழைய இது வந்து இதெல்லாம் நியூ வெரைட்டி சார். பழைய இது வந்து பீகாக்னா எல்லாமே இந்த சின்ன சைஸ் தான் சார் போடுவாங்க. ஆனால் வந்து இது மதர்ஸ் மட்டும்தான் சார் இந்த சைஸில் பிரம்மாண்டமாக நல்லா போடுறாங்க. நீங்கள் வந்து ஒரு 20 அடி ரோடவே இது கவர் பண்ணிடுவோம். 20-25 அடி ரோடவே வந்து கவர் பண்ணிடும். அதனால இதெல்லாம் வைக்கும் போது ஒரு 30 அடி ரோடு இருந்தால் தான் நீங்கள் அதை வைக்கணும். இல்லைன்னா நிகில வசத்தில் தான் வைக்கணும், அகலமாக வைக்கக்கூடாது. இப்போ வந்து ரோடு வந்து 30 அடி ரோடு தான், 20 அடி ரோடு தான், இந்த மாதிரி இந்த சைஸில் வைக்கக்கூடாது. நீங்கள் இப்படி வச்சிடணும். அப்படிங்கும் போது இதாக இருக்கும். ஒரு பிரம்மாண்டமாக அவங்க அந்த சூரியன் உதிக்கிற மாதிரி வரும் சார். அது வந்து அவங்க என்ஜாய் பண்ணி இந்த ப்ராடக்ட் ரொம்ப வாங்கினாங்க, விரும்பி வாங்கினாங்க. இப்போ ஓகே ஃபைன், இந்த பீகாக் இதுவை பார்த்தாச்சு. அடுத்தது பணமாக அடுக்கி வச்சிருக்க மாதிரி. ஆமாம் சார், அது வந்து பணமாக நாங்கள் அடுக்கி வச்சிருக்கோம் சார். அது வேற ஒன்றும் இல்லை சார், ஒரு சோனி பிராண்டோட ஒரு ப்ராடக்ட் சார். ஏன்னா பசங்க வந்து தீபாவளிக்கும் சரி, ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனு, ஒரு நல்ல விசேஷங்களுக்கு இந்த மாதிரி வெடியை ரொம்ப விரும்பி எடுப்பாங்க. அதை எடுமா அது வந்து சார் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நம்ம ஒரு வெடியாக வெடிச்சு சதறோம் சார். இப்போ நீங்கள் ஒரு ரோட்டில் வச்சு இதை போடுறீங்க அப்படின்னா உங்கள் ஏரியாவே வந்து நீங்கள் பணத்தை சதற விட்ட மாதிரி ஒரு என்ஜாய்மெண்ட் கிடைக்கும் சார். அது வந்து நீங்கள் ஒரு பணக்காரர் அப்படிங்கிறத அது வந்து உங்களுக்கு கொடுக்கும் சார். ஸோ பணத்தையே வச்சு வந்து உள்ள வந்து பணத்தை சுற்றி வச்சிருப்பாங்க சார். அந்த இது இருக்கும் சார். ஸோ
சும்மா அவங்களுக்கு ஒரு என்ஜாய்மெண்ட்டுக்கு நம்ம வந்து சார் எல்லாருமே வந்து வெடி அப்படின்னாலே அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா ஜஸ்ட் ஒரு என்ஜாய்மெண்ட் கிடைக்கணும், அடுத்தவங்கள என்ஜாய் பண்ண வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் சார் அதை எதிர்பார்த்து வர்றாங்க. பீகாக்கு பிரம்மாண்டமாக இருக்க மாதிரி வெடியும் பார்த்தாச்சு. இந்த வருஷம் இது வரைக்குமே எதுவுமே இல்லாமல் ரொம்ப ஸ்பெஷலான ஒரு ஐட்டம் வந்திருக்கு சார். வாட்டர் கியூன் சார். இந்த வெடி பேரு வாட்டர் கியூன். அதாவது ஒரு எப்படி வந்து தண்ணி இருக்கும் அந்த மாதிரி இதோட ஃபங்க்ஷன் உங்களுக்கு தெரியும் சார். இதுல வந்து ஒரு ஸ்பெஷலே என்ன சார், நீங்க எல்லாரும் பயப்படுறதே நம்ம வெடி போட்டு அது பக்கத்துல போகக்கூடாது, அதை கையில பற்றக்கூடாது அப்படின்னு. இந்த வெடியோட ஸ்பெஷலே நீங்க கை வச்சா கூட அது உங்களை பாதிக்காது சார். அதுக்காக நீங்க வந்து ரிஸ்க் எடுக்க வேண்டாம். இருந்தாலும் வந்து நாங்க வந்து ஒரு சேஃப்டி செக்யூர் சைடு யோசிச்சு சரி குழந்தைகளுக்கு தீக்காயங்கள்லாம் படக்கூடாது, அதே நேரத்தில் அவங்களை என்ஜாய் பண்ண வைக்கணும் அப்படின்னு ஒரு நோக்கத்தோட இந்த வெடியெல்லாம் இப்போ கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க சார். எதுக்கு அப்படின்னா நம்ம வந்து குழந்தைகள்னாலே வெடி போடுறாங்க, அவங்களுக்கு சேஃப்டியா இருக்கணும், ரொம்ப இதா இருக்கணும் அப்படின்னா நான் இதை உங்களுக்கு வந்து கையில வைக்கணும்னு சொல்ல வரல. நாங்க வந்து குழந்தைகளுக்கு பாதிக்க கூடாது அப்படின்னு சொல்லி சில மாதிரி செக்யூர்டா ஒரு வெடியெல்லாம் தயாரிக்கணும் சார். அந்த வெடியில இந்த வாட்டர் கியூன் வந்து இந்த வருஷம் புதுசா வந்துருக்கு. ஸோ சார் இப்போ வந்துட்டு பட்டாசு வெடிக்கணும்னா எங்களுக்கு தெரிஞ்சது ஒரு சில சேஃப்டி தான் எப்படி நம்ம வெடிக்கிறது அப்படின்ட்டு. ஸோ உங்களுக்கு அதை விட நிறையவே தெரியும். ஸோ எப்படி வெடிக்கணும் உங்களுக்கு வழியாக நீங்கள் சேஃப்டின்னு சொல்லிட்டு எங்களுக்கு அட்வைஸ் பண்ணனா. தீபாவளி அப்படின்னாலே நம்ம சந்தோஷத்துக்காக கொண்டாடுற விஷயம். அந்த சந்தோஷம் இருக்கிறதோட பாதுகாப்புங்கிறது அதோட முக்கியம் சார். அதனால வந்து எப்பயுமே வந்து சார் நம்ம பாதுகாப்பை வந்து ஒரு முக்கியமாக எடுத்துக்கணும் சார். மெயினாக வந்து இந்த சின்ன குழந்தைகளுக்கு நீங்கள் ஒரு 5 வயசு to 10 வயசுக்குள்ளே வெடி கொடுக்குறீங்கன்னா உங்களோட மேற்பார்வையிலேயே அந்த குழந்தைகள் வந்து வெடிக்கணும் சார். நீங்கள் வந்து அந்த பிள்ளைகள் எந்த வெடி போடணும் எந்த வெடி போடக்கூடாது நீங்கள் எடுத்து கொடுங்க. முதல் அந்த பிள்ளைகளுக்கு வந்து பெரிய பாம்லாம் இருக்குன்னா, பெரிய பாம்பு இருக்குன்னா அந்த சின்ன பிள்ளைகளுக்கு பெரிய பாம்பை கொடுக்காங்க. நீங்கள் போட்டு அவங்களுக்கு காமிங்க. மேக்ஸிமம் வந்து சார் வெடி வெடிக்கும் போது பக்கத்தில் வந்து தண்ணி இந்த மாதிரி ஒரு இதெல்லாம் வச்சுக்கோங்க சார். ஏன்னா வந்து எங்கேயாவது பக்கத்தில் துணியில் நெருப்பு பட்டுருச்சு அப்படின்னா உடனே தண்ணி ஊற்றி அணைக்கிறது பெஸ்ட்டு சார். பொதுவாக வந்து சார் நீங்கள் வெடி எதுவுமே அப்படின்னா கிரவுண்டில் வச்சு வெடிக்கிறது அப்படின்னா கொஞ்சம் தள்ளி வச்சு வெடித்து பழகுங்க. நீங்கள் பசங்க ஜாலிக்காக நான் கையில் வச்சு வெடிக்கிறேன், நான் அப்படியே பண்ணுவேன் அப்படின்னு உங்கள் திறமையை வந்து இதில் காமிக்காங்க, ரிஸ்க் எடுக்காங்க சார். ஏன்னா அன்னைக்கு வந்து நீங்கள் சந்தோஷப்பட்டு உங்கள் குடும்பம் வருத்தப்பட்டுச்சுன்னா அது வந்து ரொம்ப பாதிப்பாகும் சார். அதனால வந்து நீங்களும் சந்தோஷப்படணும், உங்கள் குடும்பமும் சந்தோஷப்படணும். அதனால வந்து அந்த மாதிரி வெடியெல்லாம் கையில் வச்சு எதுவும் போட்டு ரிஸ்க் எடுக்காங்க, அதை ஒரு ஜாலினே நினைக்காங்க சார். அது வந்து ஒரு தப்பான விஷயம் சார். அதை பண்ணுங்கள். அதே மாதிரி இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு கம்பி மத்தாப்பெல்லாம் பற்ற வைக்கிறீங்கன்னா கொஞ்சம் லாங்காக வந்து கையை நீட்டி பற்ற வைங்க சார். அப்படிங்கும்போது அந்த வந்து தூரமாக இருக்கும்போது கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கும் சார். அது மாதிரி கம்பி மத்தாப்பை கீழே போடாதீங்க. காலில் எப்பயுமே செப்பல் போட்டு தான் வெடி போடுங்க. ஏன்னா சார் கீழே போட்டுட்டிங்கன்னா நாளைக்கு அது குழந்தைகள் போய் அதை மிதிச்சிடக்கூடாது. அதனால பக்கத்தில் ஒரு பக்கெட்டோ ஏதோ தண்ணி வச்சுருந்தீங்கன்னா அந்த தண்ணியை ஊற்றி உடனே அமர்த்துறதுக்கு அதை பார்த்துங்க சார். இல்லைனா அது அந்த கங்கு வந்து ரொம்ப நேரம் இருக்கும். நீங்கள் தெரியாமல் சின்ன பிள்ளைங்க ஒரு 10 நிமிஷம் 1/4 நேரம் கழிச்சு போய் வச்சாலும் அதில் ஹீட் இருக்கும் சார். அது பாதிப்பு இருக்கும் சார். அது போக இப்போ ராக்கெட் இந்த மாதிரி இதெல்லாம் நீங்கள் வந்து பக்கத்தில் வீடு இருக்கிற இடத்துல வைக்காங்க சார். அது வந்து ரொம்ப தவறான விஷயம். ஏன்னா நம்ம வந்து சந்தோஷத்துக்காக அடுத்தவங்களை கஷ்டப்படுத்துகிற விஷயம் வந்து நல்லா இருக்காது சார். அதனால வந்து ஒரு ஓப்பன் பிளேஸ்க்கு போயிருங்க. நீங்கள் பசங்கள்லாம் இருக்கீங்கன்னா நல்லா கிரவுண்டில் போய் இந்த மாதிரி ராக்கெட்டு ஃபேன்சி வெடி இதெல்லாம் வைங்க. சின்ன சந்து இதிலலாம் இப்படி வைக்காங்க. இப்போ நம்ம மயில் வெடியெல்லாம் சாம்பிள் பார்த்தோம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 20 அடி 30 அடி அகலத்துக்கு வரும். அதனால வந்து அதெல்லாம் ஒரு லாங் இதில் வந்து ஓப்பன் பிளேஸில் போட்டு எல்லாரும் போட்டு என்ஜாய் பண்ணுங்க சார். அப்போ தான் அது ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும் சார். அது மாதிரி இந்த புஸ்வானம் நிலப்பரிசு அப்படிமா சார். இந்த நிலப்பரிசு இந்த மாதிரி வெடி வைக்கும் போது சும்மா போய் நான் தீப்பெட்டியை வச்சு பொருத்தி வச்சிருவேன் அப்படி இப்படின்லாம் பண்ணாதீங்க. அதுக்கு வந்து ஒரு 20-15 cm கம்பி இல்லை 30 cm கம்பியை வச்சு பற்ற வைங்க. அதுதான் உங்களுக்கு செக்யூரிட்டி தான். ஸோ நன்றி சார். ஸோ பொறுமையாக நான் கேட்ட கேள்வி எல்லாமே. பால கணபதி ஃபயர் ஒர்க்ஸ் சிவகாசியிலேருந்து 2 கிலோமீட்டர் தள்ளி பாரப்பட்டின்ற லொக்கேஷனில் தான் இந்த கடை இருக்குது. இந்த கடையோட ஓனர் நாகராஜ் கிட்ட தான் இப்போ பேசணும். அவர் இந்த வருஷம் புதுசாக என்னெல்லாம் பட்டாசு வந்திருக்கு, அது எப்படி வெடிக்குன்ற வரைக்கும் எக்ஸ்பிளைன் பண்ணாரு. பட்டாசோட குவாலிட்டியை பொறுத்த வரைக்கும் எங்களால் எதுவுமே தப்பு சொல்ல முடியல. ஏன்னா நாங்கள் எல்லா பட்டாசுமே வெடிச்சு பார்த்தோம். சாம்பிள் எங்களுக்கு காமிச்சாங்க, எல்லாமே நல்லா வெடிச்சது. எந்த பட்டாசும் வெடிக்காம போகல. அடுத்தது பார்த்தீங்கன்னா பேக்கிங் குவாலிட்டியுமே வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கு. எந்த பட்டாசோட மருந்துமே வெளியே வரல, பேக்ல எதுலையுமே இல்லை. ஸோ கையில் பிடிக்கிறதுக்கு அவ்வளோ சுத்தமாக இருந்தது. ஸோ பேக்கிங் அண்ட் குவாலிட்டி ரெண்டுமே அவ்வளோ அற்புதமாக இருந்தது. இவங்க கடையில் விற்கிற பொருளோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற கடைகளோட கொஞ்சம் சீப்பாக இருக்கு. இவங்க வந்து எம்ஆர்பிலேருந்து 80% டிஸ்கவுண்ட் வரைக்கும் இங்கே பண்ணி தராங்க. நீங்கள் உங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணுறதுக்கு இவங்க வெப்சைட்டில் போயிட்டு என்னென்ன ஐட்டம்ஸ் வேணுமோ அதை செலக்ட் பண்ணிட்டு உங்களோட ஆர்டர் பிளேஸ் பண்ணலாம். அப்படி இல்லைனா இவங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட ஐட்டம் லிஸ்ட் நீங்க மெசேஜ் பண்ணிட்டீங்கன்னா போதும், அவங்க ஆர்டர் எடுத்துக்கிறாங்க. இந்த கடையோட லொகேஷன், வாட்ஸ்அப் நம்பர் அண்ட் வெப்சைட் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். நீங்க யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோல வந்திருக்க கண்டென்ட் உபயோகப்பட்டதுன்னா மறக்காம லைக் பட்டன் பிரஸ் பண்ணுங்க. அதை விட முக்கியமான விஷயம், இதை உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நீங்க இன்னமும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா
கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு ப்ளஸ் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ தட் இதுக்கு மேலே இந்த சேனலில் எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் அதை மறக்காமல் பார்க்கலாம். நானும் உங்கள் அரவிந்த், உங்களுக்காக இன்னமும் நிறைய வீடியோஸோட வரும். ஸ்டே டியூன்ட். Until then, bye.